ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய செடிக்கு நான் இந்த உரம் தான் கொடுக்குறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கூடு. நான் முட்டைக்கூடை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் அடிக்கிறதுனால ஒன்றும் மிக்சியில் கவுச்சிலாம் வீசாது. நீங்கள் பயப்படாமல் அடித்து செடி வளர்க்குறது முட்டைக்கூடை போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி போடுறதுனால செடி நல்லா நிறையா பூ பூக்கும். என்னோடய செடிக்கு நான் இது தான் போடுறேன். அதனால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கூடை அரைக்கும் போது மிக்சியில் உள்ள சாறு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அப்புறம் மிக்சி நல்லா பளிச்சுன்னு இருக்கும்ல, எந்த ஒரு கரையும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் முட்டைக்கூடை சேர்த்து வச்சு மிக்சியை நீங்கள் சும்மாவும் அடித்து நீங்கள் வீட்டில் கண்டு இல்லாதவங்க இந்த மாதிரி அடித்தும் வச்சுக்கலாம். அடிச்சுட்டு கூட நீங்கள் கீழே போட்டுக்கலாம். மற்றபடி கண்டு வளர்க்குறவங்க இந்த மாதிரி அடித்து செடிகளுக்கு போடுங்க, வேஸ்ட் ஆக்காமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க நான் செடிக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் செடியை நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி போட்டு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுட்டு இப்படி சும்மா மூடி விட்டுருங்க. கன்றுகள் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணி 2 நாளைக்கு தண்ணி ஊற்றலாட்டினாலும் செம்மையாக இருக்கும், வாடாது. ஆனால் போட்ட பிறகு தண்ணி நல்லா நிறையா ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி என்னோடய பிங்க் கலர் ரோஸு அதுக்கு நான் போடுறேன். எல்லா செடிகளுக்கும் இந்த மாதிரி போட்டு நல்லா அப்படி பரப்பி விட்ருங்க. பரப்பி விட்டுட்டு தண்ணியை நல்லா ஊற்றி விட்ருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய சாதி பூ கண்டு டெய்லியும் எனக்கு பூ கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீசன் இல்லாட்டினாலும் நான் போடுற உரத்துக்கு எனக்கு டெய்லி ஒரு 10 பூனாலும் கொடுத்துரும். இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி கண்டுகளுக்கு அரைச்சி போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செடி வளர்க்குறவங்க இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.